First of all, my hearty congratulations to the star of this evening who made his debut so wonderfully well, Sanjay Natesan. And I wish to congratulate his proud parents, Mrs. and Mr. Natesan. And he is very fortunate to have his grandparents here who are all with us today. பெற்றோர்களுக்காகட்டும் தாத்தா பாட்டிக்கு ஆகட்டும் இதை விட வேறு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சி இருக்க முடியாது. ஸோ மை கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு ஆல் ஆஃப் தெம். த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி, living abroad, living away from India, to inculcate our cultural values, our musical values to our children. That's what we have seen here, what their parents have done to Sanjay. As was mentioned in the introduction by Sahana, he hails from a great family of musicians. So no wonder he has imbibed some natural talents. Mridangam is a very divine instrument. Nandikeshwara Vadyam. One of the most ancient instruments mentioned even in the Vedic literature. Not only it's a divine origin, but also there are many, many mythological stories talking about Mridangam. Arangetram is the threshold. It's a recognition not only for the artist who made his debut today, but the credit goes to his guru, Mr. T S Nandakumar. What a wonderful teacher he is. Of course, I have known him for a long time. We used to meet regularly at the Cleveland Festival, and he has also performed with us during the Pancharatram, and I have listened to many of his concerts. And it's wonderful to see that he has produced numerous students. Even I have known him from back in Bombay. Many of his students are still, they are the shining stars who are keeping up his tradition, and he has produced so many students. And I believe, I think, you know, the two or three more Arangetrams are yet to come. You see, all great Vidwans need not necessarily be great teachers, and vice versa. It's a rare combination. I think I can include myself too, because I have been an academician and have been teaching at York University for over 4 decades. Many of my students are also music educators and performers themselves. See, this is such a rare combination that we see in Mr. Nandakumar. Manigudu adikirathu. Not only that, adu paarunga avarudaiya oru generous mind. Sadharanama guru naaka munnadi ukkandu kattu session vaasi uttuduva. Avan enna vena pannatum irundhu endirikattum eppadi vena irukattum nuttu. பக்கத்திலேயே இருந்து ஹி ஹேஸ் பீன் இன்ஸ்ட்ரக்டிங் ஆல் த வைல்.
அவர் அதை கேட்டுண்டு அப்பப்போ எப்பப்போ எப்படி எப்படி கொடுக்கணும்னு நான் தெரிஞ்சுண்டு. ஏன்னா இந்த பர்டிகுலர்லி தனியாவிரதன்கிட்ட அதை அப்புறம் சொல்கிறேன், ஆர்ட் ஆஃப் அக்காம்பனிமெண்ட் இஸ் எ கிரேட் திங். அது லேசில் வராது, அனுபவத்தில் தான் வரும். அது எந்த பாட்டுக்கு எப்படி வாசிக்கணும், எங்கே டேக்கா கொடுத்து வாசிக்கணும், எங்கே கும்கி சேர்த்து வாசிக்கணும், எங்கே கொஞ்சம் மேல்காலம் போட்டு வாசிக்கணும், இப்படியெல்லாம் பல தினசு இருக்குது இந்த ஆர்ட்டில். இதெல்லாம் நாங்கள்லாம் அனுபவத்தில் நிறைய பார்த்தது தான். அதெல்லாம் வாழ்க்கைலாம் தெரியும். அதை வந்து முதல்ல இப்படி மேடை ஏறி அரங்கேற்றம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அது இப்படி வாசிக்கணும் அப்படி வாசிக்கணும்னு அங்கேயே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்து கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய காரியம். ஐ எம் ஷூர் இன் டியூ கோர்ஸ் ஹீ வில் பிக் அப் லாட் ஆஃப் திங்ஸ் அண்ட் ஹீ வில் பி அ கிரேட் அக்காம்பனிஸ்ட் ஆஸ் வெல் ஆஸ் அ சோலோயிஸ்ட். அதுக்கு மேலே ஒன்று சொல்லணும், அவர் மெயின் ஆர்டிஸ்ட் டுடே பத்மஸ்ரீ சங்கீத கலாநிதி கன்னியாகுமரி மேடம். ஒன் ஆஃப் த டாப் ரேங்க் வயலினிஸ்ட் ஆஃப் டுடே, ஹெயிலிங் ஃப்ரம் ஏ ஃபேமிலி ஆஃப் மியூசிஷியன்ஸ் ஹூ ஹேஸ் லேர்ன்ட் அண்டர் கிரேட் மாஸ்டர்ஸ் and I had the privilege and honor of performing with her in many concerts like a Ramani Sar's flute concert, Mandolin Srinivas, and a number of others. அவளுடைய அனுபவம் அவ்வளோ பெருசு. இந்த மாதிரி ஒரு கிரேட் ஆர்டிஸ்ட் ஏன்னா அதை எப்படி கொண்டு போனால் பாருங்க, அந்த குழந்தை வாசிக்கிறானே அதுக்கு அது அது அழகாக அந்த அந்த கச்சேரி கொண்டு போன விதம் இருக்கே ரொம்ப ஒஸ்தி. வாட் அ செலெக்ஷன், பியூட்டிஃபுல். ஸ்டார்டிங் ஃப்ரம் தி நவராக மாளிகை வர்ணம், வாதாபி கணபதியும் பஜேகம், அதுக்கப்புறம் ஸ்ரீராகத்தில் எந்தரோ மகானுபாவலு, அதுக்கப்புறம் வரிசையாக கீர்த்தனங்கள்லாம். எதை தான் சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. பைரவி அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. கூடவே நம்ம ராஜீவ், இன்னொன்று இவாளுக்கும் சொல்லணும், கன்னியாகுமரி மேடம் ஹேஸ் ப்ரொடியூஸ்ட் எ நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ ஆர் இன் த ஃப்ரண்ட் லைன் அண்ட் ராஜீவ் இஸ் ஒன் ஆஃப் தெம் ஹூ கேவ் அன் எக்ஸலண்ட் சப்போர்ட் டு ஹிஸ் குரு. சாதாரணமாக அந்த ராக மாளிகையெல்லாம் பல்லவியில் தான் வச்சுருப்பா, இந்த பைரவி கீர்த்தனத்திலேயே அது அழகாக ராக மாளிகையாக சுரம் வாசித்து அதுக்கப்புறம் அதில் குறைப்பெல்லாம் குறைச்சி பைரவிக்கு வந்து அது அழகாக தண்ணி விட்டுது. விசேஷமாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. ஏன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு அந்த கலர் உண்டு. அதே மாதிரி வி ஹேர்ட் த தானம் ஆஸ் வெல் ஃபார் பைரவி. அதையும் பல்லவியில் தான் சாதாரணமாக ராகத்தானம் பல்லவின்னு நம்ம சொல்லுவோம். கீர்த்தனத்துக்கு முன்னாடி தானம் வாசிக்கிறதுங்கிறது இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டு வயலினோ வீணையோ அதுக்கு இதுக்கெல்லாம் தான் உண்டு. இப்போ அதாவது இப்போல்லாம் கச்சேரிகளெல்லாம் புதுமைகள்லாம் நிறையா நடந்துட்டுருக்கு, நடக்க வேண்டியது தான். ஏன்னா அதையும் நம்ம பார்க்கணுமே. சம்பிரதாயம் ஒரு பக்கம், ட்ரெடிஷன் அது விடலை. ட்ரெடிஷனோடு கூட என்ன இன்னோவேட்டிவாக என்ன செய்யலாம், எதெல்லாம் புதுசாக செய்யலாம் அப்படின்னு விட்டு இன்றைக்கி மிருதங்க தனியாவிரதத்தில் பார்த்தோம், விதவிதமாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. அதுவும் சில ஜாலங்கள்லாம் பண்ணது ரொம்ப விசேஷம். அதாவது த சவுண்ட் ஸ்பெக்ட்ரம்னு சொல்கிறோம் இல்லையோ, so nuances of sounds, நம்ம அந்த அந்த நோக்கத்தில் பார்க்கணும். அதெல்லாம் வளர்ந்தரையில் என்ன மாதிரி சவுண்டெல்லாம் கொண்டு வரலாம், தொப்பியில் என்ன மாதிரி சவுண்டெல்லாம் கொண்டு வரலாம், அந்த மாதிரி. இன்றைக்கி இந்த தனியாவிரதத்தில் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி வாசித்த ஸ்ரீராம் கஞ்சிரா ரொம்ப பிரமாதம். அ
அதே மாதிரி நம்ம சந்தோஷ் கடத்தில் ஆல்மோஸ்ட் ஃபுல் பெஞ்சு எக்ஸப்டிங் கொன்னக்கோல் அண்ட் மோர்சிங் நினச்சேன். கொன்னக்கோலும் அப்பப்போ இருக்க வந்துட்டே இருந்தது அங்கேருந்து. அவர் நந்தகுமார் அடிக்கடி சொல்லிட்டு நான் அவருக்கு ஒரு மைக்கு வைக்க மாட்டாளான் இருந்தது எனக்கு. இந்த லயம்ங்கிறது பெரிய சமாச்சாரம். அந்த லயத்தை நிர்வாகம் பண்ணி கொடுத்த காலப்பிரமாணத்தை மெயின்டைன் பண்ணி வாசிக்கிறதுங்கிறது இருக்க அது ஒரு பெரிய சேலஞ்சு. என்ன வித்தியார்த்தியாக இருக்கிறதுனால சொல்கிறேன், அந்த பையன் இன்னும் நல்லா வாசித்து மேலும் மேலும் பிரமாதமாக வாசித்து வரணும். ஏன்னா அதுக்கு உண்டான அவ்வளோ பொட்டன்ஷியலும் இருக்குங்க. இன்றைக்கி ஆனந்தமாக கேட்டு ரசித்தோம் நம்மெல்லாம். நல்ல அழுத்தம், நல்ல எனர்ஜெட்டிக் பிளேயிங், மேல்காலம் அது இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அவர் சொல்லிக் கொடுத்த அபிப்பிராயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா நடையும் வாசிச்சுட்டா, பஞ்ச நடையும் இன்றைக்கி அந்த வந்தாச்சு. இன்றைக்கி திசர நடை, மிஸ்டர் நடை, கண்ட நடை, சங்கீர்ண நடை எல்லாம் வந்தாச்சு. அதே மாதிரி வழக்கமாக வைக்கிற தீத்தாங்க கிட்டத்தை கத்திரி கிடத்துக்கு நகைத்தாங்க, அது இல்லாமல் வேறு மாதிரியாக அது வந்த பெரிய மோராக அதுவும் நல்லா இருந்தது. ஆக இன்றைக்கு வி ஹவ் பீன் லிசனிங் டு அ கிராண்ட் வயலின் ரிசைட்டல் by madam Kanyakumari ma, accompanied by all the excellent players, Mridangam, Kanjira, Ghatam, little bit of konnakol from Mr. Nandakumar. Enna inda sandarbathile koopittu rendu vaartha pesichonadhukku romba santhosham. Na jaasti naadi eduthukalle idhukku inda kacheriki vimarsanamae thevayilla. Neengalla dhaan ipa kettirukkeele, naanum thaniya solanumngiradhe illa. Irundhalum இதோ எனக்கு உண்டான வயசுக்கும் அனுபவத்துக்காக வேண்டி ரெண்டு வார்த்தை சொன்னேன் நான். ஐயோ, இட்ஸ் மை பிளஷர், இட்ஸ் மை ஆனர். ஸோ அரங்கேற்றம் இஸ் எ த்ரெஷ்ஹோல்ட், இட் இஸ் அ கிராஜுவேஷன் ஃபார் சஞ்சய் ஹூ ஹேஸ் கிவன் ஹிஸ் பெஸ்ட் பிஃபோர் திஸ் டிஸ்டிங்விஷ்டு ஆடியன்ஸ். இன் தி டீச்சிங் அண்ட் லேர்னிங் ப்ராசஸ் அரங்கேற்றம் இஸ் த மோட்டிவேஷன் டு ரீச் எ செட் டார்கெட். இட்ஸ் ஆல்சோ எ ரெக்கக்னிஷன் அண்ட் அக்னாலஜ்மெண்ட் ஆஃப் அ பர்சன்ஸ் டேலண்ட் ஆஸ் வெல் ஆஸ் appreciation by the audience, which we have noticed. The recognition and appreciation, as I mentioned before, apply both to the teacher and the taught. With such encouragement, the student is expected to develop interest and motivation further and reach higher level of proficiency in his chosen art in due course. In other words, teaching and learning continue beyond Arangetram. It is quite a remarkable achievement for the teacher and the student, especially in this adapted land where the musical atmosphere and opportunities are limited compared to that of India. இப்போ ஆக்சுவலி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே தான் ஜாஸ்தியாக இருக்குது, இந்தியாவில் கம்மியாகிடுது, அப்படி தான் சொல்லணும்னா. ஆக மியூசிக், பர்டிகுலர்லி ஃபைன் ஆர்ட் ஃபார் தட் மேட்டர், இஸ் ஏ லைஃப் டைம் குவெஸ்ட். ஏ ட்ரெடிஷன் லிவ்ஸ் அண்ட் அன் ஆர்ட் ஃபார்ம் கண்டினியூஸ் ஆன் அ டைம்லெஸ் ஜேர்னி. இன்னொன்று சொல்லணும், please listen to me, getting your children involved in fine arts, be it mridangam, violin, veena, paattu, eduvagum irukkattum, it's never a waste. Irrespective of what their career is going to be, idhula vanda romba santhosham. I'm sure Mr. Nandakumar will agree with me, our doors are open. Who wants to take it seriously? And at the same time, konjam padichalum konjam kavithindalum namma aatma thriptikku namma sangeetham paadrom, aatma thriptikku namma vaasikalam. Appa naalaki kathinda vaalla iva, they can perpetuate the tradition, they can teach other students. Ippadi tha nammude tradition valandirukku. Ippo Sriram eduthukonga, Nandakumar udaiya pradhana shishya, ippo Toronto la avarkum nariya students ella iruka. Indha maadhiri tha, இப்படித்தான் நம்ம சங்கீதம் வளர்ந்துருக்கு. குருக்கிட்டேருந்து சிஷ்யனுக்கு, அந்த சிஷ்யிட்டேருந்து இன்னொரு சிஷ்யனுக்கு, இப்படித்தான். ஆக நாட் ஓன்லி தேட், இன்னும் ரொம்ப சயின்டிஃபிக்காக போனோம்னாக்க, தேர் ஆர் தெரப்பியூட்டிக் எஃபெக்ட்ஸ் ஃபார் மியூசிக். ஐ ஹவ் ஹர்ட் பர்டிகுலர்லி ஃபார் ட்ரம்மர்ஸ்,
அல்சைமரே வராதுன்னு சொல்கிறா. ஆனால் இப்படி கணக்கு பண்ணி கோர்வை எல்லாம் வச்சா எப்படி வரும்? நிச்சயமாக வராது. அல்சைமர்லாம் வரதுக்கு சான்ஸே கிடையாது. அதனால் தி யங்ஸ்டர்ஸ் ஆர் தி டார்ச் பேரர்ஸஸ் பேரர்ஸ் ஆஃப் அவர் கல்ச்சர். குருஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ஹேவ் த டியூட்டி டு நர்ச்சர் யங் டேலண்ட்ஸ் அண்ட் கைட் தம் இன் த ரைட் டைரக்ஷன். ஸோ இட்ஸ் ஒண்டர்ஃபுல் டு சி தி அரங்கேற்றம் இன் வேரியஸ் டிசிப்ளின்ஸ் சச் ஆஸ் மியூசிக் அண்ட் டான்ஸ் ஆர் ஆன் தி இன்க்ரீஸ். தி அரங்கேற்றம் ஷுட் பி ஸ்டேஜ்ட் வித்தவுட் காம்ப்ரமைசிங் த ஸ்டாண்டர்ட்ஸ். அண்ட் வீ ஹவ் சீன் டுடே, யூனோ, ஹை குவாலிட்டி அரங்கேற்றம் கான்சர்ட். ஸோ வித் தோஸ் க்ளோசிங் ரிமார்க்ஸ் ஐ வாண்ட் டு ஃபினிஷ் மை ஸ்பீச். ஒன்ஸ் அகெயின் my blessings and the best wishes to Sanjay for all his artistic endeavors in future. Thank you all. Namaskaram.